ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆதிபூரியாஸ் கிச்சன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம கிச்சனில் மீதம் இருக்கிற இட்லி அப்புறம் சப்பாத்தி இது ரெண்டுத்தையும் சேர்த்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, சின்ன துண்டு இஞ்சி அது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதன் பிறகு மீதி இருக்க இட்லியை இது போல சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கணும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிடலாம். நல்லா செவர்ற வரைக்கும் வறுக்கணும். சாப்பிடும்போது அப்போதான் நல்லா முறுமுறுன்னு நல்லா இருக்கும். உளுந்து செவந்த பிறகு நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருந்த இஞ்சியை சேர்த்துடலாம். இஞ்சி நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடுறேன். வெங்காயத்தை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அதன் பிறகு இதில் கறிவேப்பிலையும் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட 1 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், கூடவே 1 ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அதன் பிறகு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடுறேன். கூடவே 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மீதமான இட்லியை கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இந்த கிரேவியோட சேர்க்கணும். இட்லியை இது போல் நல்லா கலந்து விடுங்க. இட்லியும் கிரேவி நல்லா மிக்ஸ் ஆன பிறகு 1 ஸ்பூன் லெமன் ஜூஸை இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம மீதம் இருக்கிற சப்பாத்தியை இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இட்லியோட சேர்த்துடுங்க. இட்லியோட சேர்த்த பிறகு சப்பாத்தி, இட்லி அந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். என்னோட இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.